திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னேரி காந்தி நகரில் உள்ள ரேஷன் பொருட்கள் சேமிப்பு கிடங்கிலிருந்து பொருட்களை லாரியில் ரேஷன் கடைக்கு அனுப்பி வைத்தபோது குடோன் ஊழியர்கள் கொக்கி மூலம் மூட்டைகளில் ஓட்டை போட்டு அரிசி, சர்க்கரை, கோதுமையை திருடிய வீடியோ வெளியாகியுள்ளது. ரேஷன் கடைக்கு மூட்டைகளில் வரும் பொருட்களின் எடை 1 கிலோ முதல் 2 கிலோ வரை குறைவாக இருப்பதாக தெரிவித்த விற்பனையாளர்கள் திருட்டில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.